ட்ரை காஃப் இருக்கு அப்படின்னா இருமல் வந்து சளி உள்ள நுரையீரல்ல இல்லாம இருமல் வந்து வராது. சரியா? நம்மளுக்கு ட்ரை காஃபா நம்மளுக்கு வருது அப்படின்னா சாதாரணமா நம்ம காஃப் பண்றப்போ நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு கரைஞ்சு நம்மளுக்கு அந்த காஃபோடயே சேர்த்து சளியும் நம்மளுக்கு எக்ஸ்பெல் ஆக ஆரம்பிக்கும். அப்படிதானே இருக்கும் நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு அந்த ட்ரை காஃப் நம்மளுக்கு வர்றப்போ நுரையீரல்ல வந்து சளி இருக்கு பாத்தீங்களா, அது உள்ளதான் இருக்கும். நம்மளுக்கு கோர்த்துட்டு ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப அடர்த்தியா நம்மளுக்கு வந்து இருகல் தன்மையில நம்மளுக்கு இருக்கும்போது வெறும் ட்ரை காஃப் தான் நம்மளுக்கு வரும். சளி வந்து இலகி வெளியே வராது. சளி இலகி வெளியே வராம நுரையீரல் அப்படி கட்டி மாதிரி நம்மளுக்கு கோர்த்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து ட்ரை காஃப் நம்மளுக்கு வருது. அதே மாதிரி சளி நம்மளுக்கு உள்ளேயே இருந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இன்னும் அது வந்து சரியாகாம அப்படி இருந்துட்டே இருக்கு. சளி நல்லா நார்மலா இலகி வெளியே வந்துருச்சு அப்படின்னா ஒரு 1 வீக் இல்லாட்டி 10 டேஸ்ல வந்து நம்மளுக்கு நார்மலா நம்மளுக்கு கியூர் ஆயிரும். கம்ப்ளீட்டா நம்மளுக்கு அந்த காஃப் எல்லாமே நம்மளுக்கு குறைஞ்சு நம்மளுக்கு சரியாயிரும். அது வெளியேறாத பட்சத்துல உங்களுக்கு அடிக்கடி அந்த மாதிரி ட்ரை காஃப் வந்து வருது. ஒரு சில பேர்த்துக்கு தொண்டையில முள்ளு குத்துன மாதிரியான இருமல் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வரும். இது காஃப் சிரப் போட்டு அடக்கி வச்சிங்க அப்படின்னாலும் மேலும் மேலும் திரும்ப திரும்ப அடர்த்தியா நுரையீரல்ல சளி வந்து தங்க தான் ஆரம்பிக்கும். இதுக்கு ரிலீஃப் கிடைக்கவே செய்யாது. அப்ப அந்த சளி வந்து நம்ம இலக்கி கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் வந்து உள்ள எடுக்கும் போது சளி வந்து நம்மளுக்கு இலகி நம்மளுக்கு வெளியே வரும். அப்ப இதுக்கு என்ன மாதிரிலாம் எடுக்கலாம் அப்படின்னா மஞ்சத்தூள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா ஹாட் வாட்டர்ல ஒரு 1/4 ஸ்பூன்ல இருந்து 1/2 ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதை நம்ம எடுத்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு ட்ரை காஃப் நம்மளுக்கு சரியாகும். அதே மாதிரி அதிமதுரம் வேர் இருக்கு பாத்தீங்களா, அது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அந்த அதிமதுரம் வேர் வந்து நல்லா எடுத்து பவுடர் மாதிரி நல்லா பண்ணி வச்சு நல்ல ஃபைன் பவுடரா பண்ணி வச்சு அதை எடுத்து தேன்ல குழப்பி சாப்பிடும் போதும் நம்மளுக்கு வறட்டு இருமல் வந்து நம்மளுக்கு சரியாயிரும். வறட்டு இருமல் கம்ப்ளீட்டா சரியாயிரும்.